சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அந்த வார்ம் வாட்டர் குடிச்சதும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா த்ரோட் வந்து பரவாயில்ல. இது ஒரு குட்டி டிப்ஸ் தான். எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான மார்னிங் vlog தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நிறைய லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். என்ன அப்படின்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட்டே சொல்லிடுறேன். ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ பிரணவ் குட்டிக்காக நான் ஸ்கூலுக்கு ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுதான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இது வரைக்கும் நான் ஷேர் பண்ணாத ஒரு ரெசிபி தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்துல ரெடி பண்ண போகிறோம். என்ன அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் வந்து நெக்ஸ்ட் பார்க்க போகிறது லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 months பிஃபோர் நினைக்கிறேன், நான் ஒரு ப்ளாகில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ நான் ஏதோ ஒரு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணேன். பட் வந்து எனக்கு அது வந்தது பார்த்தீங்கன்னா அப்படியே நான் ஆர்டர் பண்ணது ஒன்று வந்தது ஒன்று அப்படியே ஆப்போசிட்டாக இருந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா காசும் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப ஃபீல் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வெப்சைட் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது வெப்சைட்டில் வாங்கி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. இந்த வீடியோ வந்து எஸ்பெஷலி லேடிஸ்க்காக தான். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கை வந்து சொல்லிடுறேன். அந்த மாதிரி வாங்கி ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்றது தான் உங்கள்கிட்ட அன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து நான் ஊற வச்சுருக்கேன். டிவி இங்கே பாரு வீடியோவில் பேசிட்டு போயிட்டுருக்கடா. ஸோ அவனை வந்து ரெடி அவனை அதனால் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வந்து நம்ம குக்கரில் நல்லா வேக வைக்கிறதுக்காக நம்ம விசில் விட்டுட்டு நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றத பார்க்கலாம். எடுத்துட்டு வா. அது என்னென்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் ஷைய வேலை வாங்கினேங்க. ஸோ வந்து பிராஸ் தான் வாங்கினேன் ஷைய வேலை. ஸோ நல்ல பிராண்ட் வந்து நான் யூஸ் பண்ண எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ நல்லா வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு அந்த ப்ராடக்ட்டும் வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குவேன். நான் அதுக்கப்புறம் மாற்றி வாங்கினதுலாம் சொதப்பிடுச்சு, உங்கள்கிட்ட கூட சொன்னேன் இல்லையா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இது ஆஃபரில் வாங்கினேன். ஸோ இது வந்து நீங்கள் 2 வாங்கினீங்க அப்படின்னா 3 ஃப்ரீ. ஸோ வந்து buy 2 get 3 வந்து ஃப்ரீ அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமே, ஆஃபரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினா ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே, அது எப்படி இருக்குது, நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஷைய வேலை வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்கிறேன். இப்போதைக்கு நான் வாங்கின இந்த 5 pieces வந்து இதுதான். ஸோ இதில் வந்து நான் வாங்கின ஆஃபர் பார்த்தீங்கன்னா வந்து buy 2 get 3 வந்து ஃப்ரீ அந்த மாதிரி பார்த்து வாங்கினேன். ஷைய வேலை கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் உண்டு. 15 days வந்து ஈஸி ரிட்டன் அண்ட் வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து செலக்டடாகவே வாங்கலாம். அது எப்படி வாங்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ காட்டினேன் இல்லையா, இந்த 5 தான் நான் வாங்கினேன். இது எப்படி செலக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஆக்சுவலாக இந்த ஆப்போட ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும், அதில் நான் கிளியராக சொல்கிறேன். அது வந்து செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு நான் பேக்ரவுண்டில் பேசுகிறேன். அப்போ தான் உங்களுக்கு கிளியராக நான் பேசுறதை விட அதை பார்க்கும்போது வந்து நல்லா புரியும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக ஒட்டு மொத்தமாக காட்டினேன். இப்போ தனித்தனியாக வந்து எப்படி இருக்குது, நான் எப்படி செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் பீஸ் வந்து இதுதாங்க. ஆக்சுவலாக அந்த கலர் வந்து நல்லா இருக்குல்ல. ஸோ இதில் வந்து அட்ஜஸ்டபிள் டைப் மாதிரி நிறைய அந்த ஸ்டெப் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த நெட்டட் பேட்டர்ன் வந்து அந்த ஹாஃப் வரைக்கும் தான் இருக்குது. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் அந்த கலரில் ஒரு மாதிரி பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது. ஸோ இதே மாதிரி வந்து நம்ம பிக்சரில் பார்க்குற மாதிரி இருக்குமா அப்படின்னு பார்த்தா சேம் அதே மாதிரி தான் இருக்குது. அண்ட் வந்து நல்ல சாஃப்டாக இருக்குங்க. சில டைம் வந்து போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உறுத்துறதோ எதுவுமே இல்லை. ஸோ நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கிளியராக வேணும் அப்படின்னா நான் ஒரு குட் டிப்ஸ் மாதிரி கொடுக்குறேன். இதில் வந்து அந்த சைஸ் சார்ட்டர் கேல்குலேட்டர் ஒன்று இருக்குங்க. ஸோ அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னென்னா கொடுக்குறேன், கமெண்ட் செக்ஷன்லேயும் இருக்கும். அந்த சார்ட் கால்குலேட்டர் நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக என்ன சைஸ் அப்படின்றத நீங்களே வந்து உங்களுக்கு கேல்குலேட் பண்ணி நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கலாம். பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் வந்து செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த கலர். ஸோ ஃபர்ஸ்ட் காட்டினா சேம் பேட்டர்ன் தான், பட் கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அண்ட் வந்து அந்த நெட்டட் பேட்டர்ன் வந்து ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோன் வச்சு டாலர் மாதிரி இருக்குது. ஸோ நல்லா இருக்குல்ல. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சேம் நம்ம செலக்ட் பண்ணுறது தாங்க. ஸோ நமக்கு வந்து இந்த டிசைன் வேணும்னு சொல்லிட்டு அந்த 5லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதுதான் வந்து நமக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம். ஸோ அந்த ஆஃபரை பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி ஆஃப்டர் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராஸ்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கணுங்க. ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ வந்து டிஷர்ட்க்கு வந்து தனியாக அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஸ், அப்புறம் சுடிதாருக்கு இந்த மாதிரி சாரீஸ்க்குன்னு சொல்லிட்டு பார்த்து தனித்தனியாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதே வந்து டிஷர்ட் ப்ராப்ளம் நெக்ஸ்ட் காட்டுறேன் பாருங்கள். ஸோ எனக்கு இந்த பீஸும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சேம் பேட்டர்ன் தான். இதில் பார்த்தீங்கன்னா ப்ராஸ்லேயே வந்து ஷையவேல ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 இருக்குங்க. ஸோ நீங்கள் 199 பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அண்ட் இதில் வந்து இப்போ நான் வாங்கியிருக்கிற ஆஃபர் எதில் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை 2 get 3 ப்ராஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் 2 வாங்கினீங்கன்னா 2 வாங்கினீங்கன்னா 3 பீசஸ் வந்து ஃப்ரீ அப்படின்ற மாதிரி நான் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அண்ட் 3 ப்ராஸ் வந்து ஃப்ரம் 799, 5 ப்ராஸ் ஃப்ரம் 999, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ ப்ராஸ் பார்த்தீங்கன்னா ஷையவேல 50% ஆஃபர் அண்ட் வந்து 40% ஆஃபர்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து 3வது பீஸ். இது வந்து டிஷர்ட்க்கு யூஸ் பண்ணுற ப்ராஸ் மாதிரி இருக்குங்க. அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து நான் ஃபர்ஸ்ட் காட்டினேன் இல்லையா, ஸோ அந்த ரெட் கலர். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேம் பேட்டர்ன் தான். அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ அழகாக வந்து கீழே அந்த மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த கப் சைஸ் ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக அதை நேராக பார்க்குறதுக்கு இவ்வளோ கிளாத்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. ஸோ சென்டர்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. ஸோ நல்லா இருந்தது. அதனால பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ணேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து 2 ஸ்போர்ட்ஸ் ப்ரா வாங்கினீங்கன்னா 1049 ருபீஸ்க்கு வந்து வாங்கிக்க முடியும். அண்ட் பை 5 பேண்டீஸ் அட் 590 ருபீஸ்க்கு, அண்ட் வந்து 3 பேண்டீஸ் அண்ட் 590 ருபீஸ்க்கு, இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஆன்லைனில் வாங்குறது வந்து சைஸ் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வரமாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மிஸ் பண்ணாமல் அந்த சைஸ் சார்ட் கால்குலேட்டர் யூஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த ரேட்டுக்கு நான் வாங்கின அந்த 5 பீசஸும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒர்த்துங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். அண்ட் இப்போது நெக்ஸ்ட்டு லிங்க் வந்து அந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இதையே ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து யோசிக்கலாம். நான் லாஸ்ட் டைம் வந்து நான் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வெப்சைட் வந்து காட்டியிருந்தேன். ஸோ நான் ஏதாவது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. எனக்கு இது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் இப்போ வந்து ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்து வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணிடலாம். ஆக்சுவலாக நல்லா வந்து வெந்திருக்கும். எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
உளுந்து வந்து நல்லா வெந்திருக்கு. ஸோ ரொம்ப குழைய விட்டுற வேணாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் அதை வேக வைக்க போகிறோம். அதனால் கரெக்டாக 4லேருந்து 5 விசில் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வதக்குனதில் சேர்த்து கொட்டிடலாம். அந்த தண்ணியோடு சேர்த்தே கொட்டிடுங்க. உப்பு வந்து ஆல்ரெடி இதுலேயே போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். காரம் வந்து இதில் காட்டுற காரம் நான் கொஞ்சம் குறைவாக தான் சேர்க்குறேன், ஏன்னா பிரணவுக்கு அப்படின்றதுனால. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். அதனால் உப்பு கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். மிளகாத்தூள், சீரகத்தூள், அண்ட் ஃபைனலாக 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபைனலாக வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்க்குறேன். நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் நெய் இல்லைனா பட்டர், ஸோ எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச நெய்யை விட பட்டர் வந்து இன்னும் நல்ல ஒரு ஸ்மெல் வந்து நமக்கு அரோமா கொடுக்கும். ஸோ இப்போதைக்கு என்கிட்ட நெய் தான் இருக்குது, அதனால் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நல்லா உருகிட்டும், அதையும் கலந்து விட்டு மூடி வேக விட்டுடலாம். ஒரு 7 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட ஹெல்த்தியான சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நான் சொன்ன மாதிரி சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு சாப்பிட்லாம். மோஸ்ட்லி இது எடுத்து சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி பூரியாக இருந்தால் நமக்கு நல்லா வசதியாக இருக்கும். அண்ட் மார்னிங் அதிகமாக வந்து இட்லி தோசை தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா அதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு சட்னியில் அரைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடலாம். நல்ல ஃபீலிங்காக இருக்கும் மார்னிங்கே சாப்பிட்றது. சில பேர் இதில் கரம் மசாலா ஆட் பண்ணுவாங்க, அதில் நான் கரம் மசாலா சேர்க்கல. ஸோ அந்த இஞ்சி பூண்டு வாசனையே வந்து நல்லாயிருக்கும், அந்த மல்லித்தூளோட வாசனையே. அதனால் கரம் மசாலா சேர்க்கல. இதே மாதிரி பயர் கூட செய்யலாம். ஸோ பயர்லாம் கூட அடிக்கடி யூஸ் பண்ணுவோம், பட் கருப்பு உளுந்து எஸ்பெஷலி நம்ம தனியாக யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாரி, பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டு இருந்தனால பயங்கர இருமல். ஸோ ஃபேஸே வந்து பயங்கர டல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவில் வந்து ஆக்சுவலி தெரியல, நான் வீடியோவில் பார்க்கும்போது நமக்கே மோசமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன், ஆக்சுவலி அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. சப்பாத்திக்கு வந்து சாப்பிட்லாம். சப்பாத்தி வந்து மார்னிங் கொடுத்தா வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட மாட்டேங்கிறேன். அவனுக்கு தோசை இல்லைனா இட்லி அப்படி தான் வந்து கடற்கடன்னு அவனுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து அவனுக்கு தோசைக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அடிக்கடி ரெடி பண்ணுவேன், பட் வந்து ஷூட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இருக்காது, ஏன்னா மார்னிங் ரெடி பண்ணுறதுனால. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிடின்னு வந்து நான் வீடியோ எடுத்துட்டேன். ஸோ நீங்களும் இதே மாதிரியாக வந்து உங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக எல்லாருக்குமே வந்து செஞ்சு கொடுங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் சப்பாத்திக்கு பூடிக்கு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த டால் மக்னின்றது பார்த்தீங்கன்னா அந்த நார்த் இந்தியன் ஸ்பெஷல் அவங்களோடது தான். நம்ம வந்து இட்லி தோசை கூட சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிஞ்சது. பிரணவுக்கு ஸ்நாக்ஸ் வந்து இன்றைக்கி சிம்பிள் ஸ்நாக்ஸ், ஆப்பிள் வந்து கட் பண்ணி கொடுத்து 2 வந்து பாதாம் வச்சு கொடுத்துட்டேன். ஸோ அவனுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வேலையும் வந்து ஓவர். இப்போ அடுத்து வந்து இந்த இருமலுக்கு இன்ஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து தேனில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த சீசனுக்கு நிறைய பேருக்கு யூஸ் ஆகிற ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்க்கு கொடுக்கலாம், பட் பிரணவுக்கு அவங்களுக்குலாம் கொடுக்கக்கூடாது. ஒரு 7 இயர்ஸ்க்கு வந்து மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கலாம். நல்லா வந்து அந்த காஃப் ரிலீஃப் ஆகும். இப்போ ரெடி பண்ண போகிறோம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து 1 கிராம்பு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு வேளை நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்காக ரெடி பண்ணுறது அந்த கரெக்டான அளவு. 4 மிளகு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாட்டி வந்து அவங்க சொல்லி கொடுத்தது தான். ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே வந்து நமக்கு இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இது 2த்தையுமே நல்லா வந்து பவுடர் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு குட்டி பவுலில் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ எடுத்து வச்சிடலாம், இது இருக்கட்டும். அடுத்து இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்திருக்கேன். இவ்வளோ பீஸ் தேவைப்படாதுங்க, இதில் பாதி போதும். தோல் வந்து நல்லா சீவிட்டு நம்ம துருவுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி துருவி இப்படி பிழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா வந்து சாறு மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். நான் நல்லா துருவிருக்கேன். இப்படி பிழிஞ்சது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி மட்டும், சாறு மட்டும் வந்துடுச்சு. ஸோ இஞ்சியோட சாறு முதல் கலந்தாச்சு. சாப்பிட்றதுக்கும் நல்ல வாசனையாக இருக்குங்க. அண்ட் லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
தேன் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். ஏன்னா வந்து இவ்வளோ தேன் தேவையில்லைங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் தேன் இருந்தாலே போதும். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் இருமி பார்த்தீங்கன்னா வந்து த்ரோட்லாம் லைட்டாக பெயினாக இருக்குது. அதனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நான் ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு ஆக்சுவலாக இதோட இன்னும் ஸ்டாப் ஆகலைங்க. முக்கியமான 2 பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக தேன் கலக்கிறதுக்கு முன்னாடி அதை சேர்க்கணும் அப்படின்னு நினச்சேன். அதை மிஸ் பண்ணிட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சேர்க்குறேன். கற்பூரவள்ளி இலை சின்னதாக ஒன்று எடுத்திருக்கேன். துளசி வந்து இவ்வளோ தேவைப்படுது. ஒரு 3 இலை இருந்தால் போதும். ஸோ நல்லா கசக்கிட்டு பிழிஞ்சிங்க அப்படின்னா இதோட சாறு மட்டும் தனியாக வரும். அதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஸோ அதை வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அந்த வார்ம் வாட்டர் குடித்ததும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா த்ரோட் வந்து பரவாயில்ல. இது ஒரு குட்டி டிப்ஸ் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெகுலராக எடுத்துக்கிட்டோன்னா பயங்கர ஹீட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் இல்லைனா நைட்டு ஸோ ஏதாவது ஒரு டைம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ கரெக்டாக 3 days எடுத்திங்கனாலே வந்து கம்ப்ளீட்டாக அந்த காஃபும் சரியாயிடும். நமக்கு நல்ல ரிலீஃப் இருக்கும். அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாகவே நல்ல ரிசல்ட் வந்து இருக்குங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் வந்து பரவாயில்ல. ஸோ இந்த vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் ஷேர் பண்ண எல்லா விஷயமும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான vlog உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.